நம்ம சேனல்ல ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரேஷ்மா பிரதீப்ன்றவங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் போடுங்க ப்ளீஸ் சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. சோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் நம்ம வந்து பண்ண போறோம். சோ ஸ்னீசிங்காக இன்னைக்கு நாங்க என்னென்ன எடுத்திருக்கோம் பாத்தீங்கன்னா பெப்பர் பொடி, சில்லி, இதை வச்சுதான் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார்ட். பெப்பர் பொடி டப்பால போட்டு வச்சிருக்கியா? நெடி ஏறுது, நெடி ஏறுதுடா. தும்பல இருமல் தான் வருதுடா. ஓ நெடி பயமா ஏறுதுடா. ஏங்க சாப்பிட தெரியாது? இருமல் தான் வருது. ஸ்னீசிங் சேலஞ்ச் பதிலா காஃபி சேலஞ்சுன்னு வச்சிருக்கலாம். சரி, நம்ம சப்ஸ்கிரைபரோட மனசை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால அவங்களுக்காகவே பண்ணுவோம். ரேஷ்மா பிரதீப், இது உங்களுக்காக. பேசாம மழை வர ஸ்மூக்ல பேசுறேன். பவர்ஃபுல் இல்லாத நடக்க தும்பல் இப்பதான் வர ஆரம்பிக்குது. மூக்கு அப்படியே பறந்துது. பறந்துதா? மூக்கு அம்மா வெட்டி வந்துச்சு. அம்மா இந்த தும்பலே மூக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தும்பல் வருது இல்லை. அவ்வளவுதான், தும்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நாங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம். அவன் எங்க அக்கா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. வீட்டுல யாரும் இந்த சேலஞ்சை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சேஃபா இருங்க. சேலஞ்சு பண்ணலாம் தான் இருந்தோம், ஆனா ரொம்ப பண்ண முடியல. நல்லா இருந்த மூக்கே பாத்தீங்கன்னா இப்ப மூக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னமோ கோல்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு மூக்கு. ஸோ இந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா யாருமே ட்ரை பண்ணாதீங்க. மெயினாக அந்த வீடியோ பார்த்துட்டு சின்ன பசங்க யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணுமே தவிர, சப்ஸ்கிரைப் சொன்னதுக்காக தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். அதுக்காக தான் ட்ரை பண்ணுமே தவிர நாங்களாம் வந்து இது பண்ணல. ஸோ சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டாங்க, அவங்க ரெக்வஸ்ட்டுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சேலஞ்ச் பண்ணணும் கூட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்ற பட்டனை கொடுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.